Hi friends, welcome to Melfa's Home Kitchen. என்னோட 2 குழந்தைகளுக்குமே சளி பிடிக்குது அப்படின்னா நான் வீட்டிலே மருந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். அந்த மருந்து என்னங்கிறத நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்றேன். அப்புறம் இந்த மருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள்லே கொடுத்தா சளி சரியாயிருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 7 to 10 டேஸாவது கண்டிப்பா இந்த மருந்தெல்லாம் கொடுத்தாதான் சளி இறங்கும். அது போல ஒரு நாளைக்கு ஒரு திருப்பு கொடுப்போம்னா இல்ல, காலையில ஒரு திருப்பு கொடுப்பேன், ஈவினிங் ஒரு திருப்பு கொடுப்பேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சில பொருளும் மூலிகை இலையும் தான் எனக்கு இதில் யூஸ் பண்ண போறேன். வாங்க நம்ம இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் இதில் சொல்லக்கூடிய அளவு எல்லாமே ஒரு குழந்தைக்கு ஒரு வேலைக்கு தேவையான அளவு தான் இது. நமக்கு எந்த டைம் மருந்து கொடுக்கணுமோ அந்த டைம் மட்டும் இது ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கா. ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதோட கலர் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். நான் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா அப்பப்பதான் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 3 தூதுவளை இலை, ஒரு வெத்தலை, 2 ஓமவல்லி இலை, 4ல இருந்து 5 வரைக்கும் நல்ல மிளகு, பிளாக் பெப்பர்னு சொல்லுவோம்ல அது, 6 துளசி இலை. இப்போ இது எல்லாமே நான் அதில் கிளீன் பண்ணி எல்லாமே நான் அதில் எடுத்து வச்சிருக்கிறேன். பிறகு சின்ன வெங்காயம் நம்ம இப்போ உடைச்சோம் அப்படின்னா உள்ள பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒயிட் கலர்ல சின்னதா இருக்கும். ஒயிட் கலர்ல சின்ன அரிசி பல் மாதிரி இருக்கும். அதுதான் இதுல நம்ம யூஸ் பண்ண போறோம். அவுட்டர் லேயர் நீங்க வேற சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இதை நம்ம கட் பண்ணி இதுல எடுத்து இதுல ஒரு 4 அரிசி பல் மட்டும் நான் இதுல எடுத்து வைக்கிறேன். இப்ப இதுல எடுத்து வச்சிருக்கிற இலை எல்லாத்துக்குமே காம்பை மட்டும் நம்ம எடுத்துருவோம். வெத்தலை, தூதுவளை, ஓமவல்லி இலை இது எல்லாத்துமே காம்பை எடுத்துட்டு நம்ம இதுல யூஸ் பண்ணணும். இப்ப நம்ம இதுல எடுத்து வச்சிருக்கிற இலையில இந்த ஓமவல்லி இலைய மட்டும் தனியா எடுத்து வச்சுட்டு வெத்தலை, தூதுவளை, துளசி, நல்ல மிளகு, சின்ன வெங்காயத்தோட அரிசிப்பல் இந்த இவ்வளத்தை மட்டும் வெத்தலை, தூதுவளை, துளசி எல்லாத்தையுமே கொஞ்சம் கையை வச்சு கொஞ்சம் கிள்ளி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் பிச்சு இந்த உரலுக்குள்ள போட்டு நம்ம இடிக்கும் போது இந்த சின்ன உரல் வீட்டுல இருக்கும்ல, இந்த சின்ன உரலை போட்டு நம்ம இடிக்கணும். இடிக்கும் போது நமக்கு அந்த பெரிய இலை எல்லாமே நல்லா நசிஞ்சிடும். நல்லா ஜூசியா வரும். நல்லா நசிஞ்சு நல்ல மிளகு, சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா இடிப்பட்டு நல்லா ஜூசியா வரும். அது வரைக்கும் நல்லா இடிச்சுக்கிடுவோம். இடிச்சுக்கிட்டு பார்ப்போம். இப்போ இது பாருங்க, நம்ம நல்லா இடிச்சாச்சு. இடிச்சு நத்தல் புத்தலா இருக்குது. ஃபர்ஸ்ட் இதுல ஒரு கிணத்தை எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பியூரான நல்ல வெள்ளை துணியை வச்சுட்டு இடிச்சு வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே இதுல மாத்தி வச்சுக்கலாம். இப்ப நம்ம இதுல எடுத்து வச்சிருக்கிற ஓமவல்லி இலையை எடுத்து அதை நல்லா இப்படி சின்னதா இப்படி பிச்சு அந்த துணிக்குள்ளேயே வச்சு இப்ப நம்ம புழிஞ்சோம் அப்படின்னா அந்த சாறு எல்லாமே கிளீனா வந்துடும். எந்த ஒரு இலை எதுவுமே இல்லாம சாறு மட்டும் நல்லா அழகா வந்துடும். நம்ம புழிஞ்சிட்டே இருக்கும்போது துணியை கொஞ்சம் உதறி விட்டு நம்ம புழிஞ்சோம் அப்படின்னா இன்னும் அதுல உள்ள ஜூஸ் ஜாஸ்தி கிடைக்கும். பாருங்க, சாறு எல்லாமே நல்லா சூப்பரா வந்தாச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுல இருந்து ஃபுல்லுமே நான் சேர்க்க போறதில்ல. அந்த ஸ்பூன்ல இருக்கிறது இருக்கும், கொஞ்சம் வடிகிறது மட்டும்தான் வடியும். தேன் அடியில செட்டில் ஆயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே தேன் எல்லாத்துலயும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதுல இருந்து ஒரு சங்கு மட்டும் எடுத்து ஒரு வேளைக்கு ஒரு குழந்தைக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த மருந்து கொடுக்க சளி தன்னால இறங்கும். கொஞ்சம் கண்டினியூவா கொடுத்தோம்னா கண்டிப்பா சளி இறங்கும். என்னோட 2 குழந்தைங்களுக்குமே நான் கண்டினியூவா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மருந்து 8 மாச குழந்தையில இருந்தே நம்ம கொடுக்கலாம். 8 மாச குழந்தைங்களுக்குங்கும் போது இதுல ஒரு சங்கு அளவுக்கு தான் நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் வளர குழந்தைங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அளவை கூட்டிக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவு 1 வயசுல இருந்து 2 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு உண்டான அளவு. இப்போ 2 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய கிட்ஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த இலை எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணி நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னா கூட ஒரு 2 சங்கு அளவுக்கு நமக்கு மருந்து கிடைக்கும். இன்னைக்கு நான் இந்த மருந்தை ரெடி பண்ணி மட்டும் காமிக்கல, என்னோட குழந்தைக்கு நான் கொடுத்தும் காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் சூப்பரான வீடியோட உங்களை நெக்ஸ்ட் டைம் சந்திக்கிறேன். பை பாய்.